லாரி உரிமையாளர்கள் சங்கம் இன்று டிரான்ஸ்போர்ட் கமிஷனரை சந்தித்து 27/7/2022 நம்ம மாநில லாரி உரிமையாளர் சங்கம் நீதிமன்றத்தில் இந்த 15 வருஷம் மாடல் வண்டிகளுக்கு அதிக பணம் வசூல் பண்ணாங்க. அந்த வசூல் பண்ணதை எடுத்து நீதிமன்ற உத்தரவு வாங்கியிருக்காங்க, அதாவது ஸ்டே வாங்கியிருக்காங்க. இப்படி வாங்கியும் 1 மாத காலம் ஆகியும் அதை அமுல்படுத்தலன்னு சொல்லி நம்முடைய மாநில தலைவருடைய உத்தரவு பிரகாரம் இன்று கமிஷனர் திரு நிர்மல்ராஜ் சந்தித்து நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அதாவது ஏன் இந்த நீதிமன்ற உத்தரவை நீங்கள் இன்னும் அமுல்படுத்தாது இருக்கீங்கன்னு கேட்டேன். இல்லை இது டெல்லியில் தான் பண்ணணும் இதை, ஆகவே இதை உடனடியாக பண்ணுற சொல்லி இன்றைக்கே உத்தரவு போட்டு டெல்லியில் இன்றைக்கி வேலை நடந்துட்டுருக்குது. இன்று இரவுக்குள்ளே வந்துடும். நாளையிலேருந்து 15 வருஷத்துக்கு மேலே ஆன வாகனங்கள் பழைய ரேட்டை 850 ரூபா கட்டி எஃப்சி பண்ணலாம். அந்த உத்தரவு இன்று இரவு இல்லை நாளை காலை வந்துடும். ஆகவே நீங்கள் அது விஷயமாக மாநில லாரி உரிமையாளர் சங்கம் எடுத்த கோர்ட் நடவடிக்கைக்கு கமிஷனர் அவர்கள் இன்று முதல் நாளை முதல் நீங்கள் எஃப்சி பண்ணுறதுக்கு அனுமதி அளிச்சிருக்காரு. அந்த உத்தரவு வந்துடும். உங்களுடைய ஆர்டிஓ அலுவலகத்தில் போய் நீங்கள் அணுகலாம். ஆகவே இந்த உத்தரவு வாங்கி தந்த மாநில லாரி உரிமையாளர் சங்கத்துக்கும் இந்த உத்தரவை அமல்படுத்த முயற்சி செய்த கமிஷனருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்திருக்கேன். நாளை முதல் பழைய கட்டணத்திலே 15 வருஷம் மாடல் வாகனங்கள் உங்கள் வண்டி எஃப்சி பண்ணலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.